ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சாம்சங் வாஷிங் மிஷினில் டாப் லோடு 6.5 கேஜி 8 இயர்ஸ் ஓல்டு. வாஷிங் மிஷின் ஆஃபில் இருக்கும்போதும் ட்ரம்மில் வாட்டர் இருந்துச்சுன்னா வாட்டர் இன்லெட் ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம வாட்டர் இன்லெட் சேஞ்ச் பண்ணணும். இதில் டபுள் வால்வ் இருக்குது, ஹாட் வாட்டர் வால்வ், கோல்டு வாட்டர் வால்வ். இதில் ரெண்டுமே ஃபால்ட்டாக இருக்குது, ஸோ சேஞ்ச் பண்ணணும். இந்த மிஷினில் வந்து ப்ரெஷர் சென்சாரும் ஒர்க் ஆகலை, ஸோ அதையும் சேஞ்ச் பண்ணணும்.
எல்லாமே சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இந்த மிஷின் ஒர்க் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.